survival of the fittest. So organism which can overcome the challenging situation can survive and adapt to the surrounding environment, whereas unable to face the challenges are unfit to survive and disappear. And this process of selection of organism with the favorable variation is called natural selection. So what is natural selection? In the theory ipdi irundhuchuna in the line romba mukkiyam. The selection of organism with the favorable variation is called natural selection. The other group which is unfavorable variation, animal with the animal unfavorable variations are simply degenerated. Then as a result of gradual accumulation of small variation, new species originates by gradual accumulation of favorable variation for number of generations. This is how a new species is formed from the pre-existing one. Next. This is the flow chart for Darwinian principle. According to him, there is a overproduction. All animal, the reproductive potential of the animal is very high. They reproduce in a geometrical manner, and that leads to overproduction. When there is a overproduction, there is a competition for food and space, and this competition, in order to meet the competition, the organism shows some variation. Variations are two types, favorable and unfavorable variation. Those animals which can have the favorable variations are selected by nature, which is considered as the survival of the fittest. And in order to adapt to the varying situation, they develop a character that is called adaptive character or acquired character. And these acquired characters are gradually accumulated and it becomes a favorable character that leads to origin of species. Whereas the other group of animals with unfavorable variations are eliminated from the environment. So this is simply the flow chart of the Darwinian principle. This is very interesting topic, my dear student. Variation. மறுபடியும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வேரியேஷன் அப்படின்னு சொன்னா இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ். இப்ப இந்த வேரியேஷன் எங்க பார்க்க முடியும்? இப்ப ரீப்ரொடக்ஷனை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க. ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன், செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஏ செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ல வேர் தெர் இஸ் நோ யூனியன் ஆஃப் கேமெட்ஸ், அங்க கேமெட்டிக் யூனியன் கிடையாது, கேமெட்டிக் ஃபார்மேஷனும் கிடையாது. கேமெட் ஃபார்மேஷனும் கிடையாது, கேமெட் யூனியன் கிடையாது. அப்ப இண்டிவிஜுவல்ஸ் வந்து ஆல் ஆர் அலைக், சிமிலரா இருக்கும். வேர் தெர் இஸ் வேர் யூ கான் சி த வேரியேஷன், அதை நம்ம என்ன சொல்லுவோம்? குளோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏசெக்ஷுவல் ரீப்ரொடியூசிங் அனிமல்ஸ் வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம குளோன்ஸ் சொல்லுவோம். பட் யூ கேன் நோட்டீஸ் த வேரியேஷன் ஒன்லி இன் செக்ஷுவலி ரீப்ரொடியூசிங் ஆர்கன்ஸ். பால் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய விலங்குகள்ல மட்டும்தான் உங்களால வேரியேஷனை கண்டுபிடிக்க முடியும், வேரியேஷனை காண முடியும். ஸோ எப்படின்னா, டூரிங் இன் செக்ஷுவல் ரீப்ரொடியூசிங் அனிமல்ஸ் they produce the respective gametes. Male produce the sperm and female produce the ovum. During gametic, spermatogenesis or oogenesis, you know that. அப்ப என்ன நடக்குனா மியாசிஸ் நடக்கு. மியாசிஸ்ன்றது ரிடக்ஷன் டிவிஷன். இந்த ரிடக்ஷன் டிவிஷன் நடக்கும்போது என்ன ஆகும்னா கிராசிங் ஓவர் நடக்கும். கிராசிங் ஓவர் நம்ம சொல்லுவோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் chromatids, portion of the chromatids between homologous chromosome. Homologous chromosome கடையில gene exchanges நடக்கும். அதுதான் நம்ம இங்க என்ன சொல்றோம்? Recombination of genes சொல்றோம். அப்ப இந்த recombination of gene is responsible for variation. My dear student, நல்லா புரிஞ்சுங்க. You can notice variation only sexual reproducing organism, because in that sexual reproducing organism only gamete formation takes place. During gamete formation, meiotic cell division takes place. During meiosis, crossing over takes place. During crossing over, recombination of genes occurs, and which is responsible for variation. This leads to the recombination of genes leads to difference in the phenotype. Phenotype under the another external characteristic features, external morphology of the offspring. From its parents. These differences are called variation. Variation na romba simple a purinjikanum, individual difference. Marubadiyum parunga, sexual reproducing organism, gamete formation, meiotic cell division, crossing over, recombination of genes,
that leads to variation. Variation and difference in the phenotype of the offspring from its parents. ஒரே பேரண்ட்டுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க இருந்தா அந்த குழந்தைங்களுக்கு இடையில என்ன ஆகுது? You can notice the phenotypic variation. Color of the skin ல பார்க்கலாம், color of the eye ல பார்க்கலாம், இயர் லோப், whether ear lobe is attached, ear lobe ஃப்ரீயா, டங்கை பார்க்கலாம், டங் வந்து ரோலரா நான் ரோலரா, இது மாதிரி இது மாதிரி நிறைய கேரக்டரை நம்ம வந்து பார்க்க முடியும். இண்டிவிஜுவல் டிஃபரன்ஸ் தட் மதர் கேன் ஈஸிலி ஐடென்டிஃபை தீஸ் பினோடைபிக் டிஃபரன்சஸ் ரைட். ஓகே, இதை தான் நம்ம வேரியேஷன் சொல்றோம். இப்போ மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் இருக்கு பாருங்க. வேரியேஷன் இஸ் த டிஃபரன்ஸ் ஃபவுண்ட் அமாங் த இண்டிவிஜுவல்ஸ் ஆஃப் த சேம் ஸ்பீஷியஸ். ஃபவுண்ட் அமாங் த இண்டிவிஜுவல்ஸ் ஆஃப் த சேம் ஸ்பீஷியஸ். இப்போ நீங்க பாருங்க, சேம் ஸ்பீஷியஸ்னா என்ன? ஹியூமன் பீங்ஸ் எடுத்துங்களேன், வி ஆர் ஆல் பிலாங்ஸ் டு த ஸ்பீஷியஸ் வாட்? ஹோமோ சாப்பியன்ஸ். இப்போ இந்த ஹோமோ சாப்பியன்ஸ்ல ஆல் ஆர் நாட் அலைக். யூனோ நீக்ரோஸ் நீங்க பாக்குறீங்க, இங்கிலீஷ் பீப்புள் பாக்குறீங்க, ஆஸ்திரேலியன்ஸ் பாக்குறீங்க, ஏசியன்ஸ் பாக்குறீங்க, ஏசியன்ஸ்ல ஜாப்பனீஸ் இந்தியன்ஸ் பாக்குறீங்க, ஈவன் வித்இன் இந்தியா யூனோ டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் த பீப்புளை பாக்குறீங்க, யூ கேன் நோட்டீஸ் த டிஃபரன்ஸ். அதுதான் நம்ம என்ன சொல்றது, variation found among the individuals of the same species. And not only that, variation also seen among the offsprings of the same parent. இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு சொன்ன மாதிரி ஒரே பேரண்ட்டுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க இருந்தாலும் அவங்களுக்கு இடையில நம்மளால வேரியேஷனை பார்க்க முடியும். அதை தான் நம்ம சொல்றோம். ஸோ சேம் வேரியேஷன் அமாங் த சேம் ஸ்பீஷிஸ், வேரியேஷன் ஆஃப் ஆஃப்ஸ்பிரிங்ஸ் ஆஃப் த சேம் பேரண்ட். ஸோ இப்போ நம்ம இந்த ஏன் இந்த வேரியேஷனை பத்தி பேசுறோம் அப்படின்னா, variation is the raw material for evolution. Evolution ஒன்று நடக்கணும்னா அங்கே variation ஒன்று இருக்கணும். Variation ஒன்று நடக்கணும்னா அது எங்கே நடக்கணும்னா recombination of genes நடந்தால் தான். Recombination of genes எங்கே நடக்குதுன்னா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷனில் தான். இதுதான் அந்த இன்ட்ரொடக்ஷனில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. அங்கே லாஸ்ட் லைன் பாருங்கள், எவல்யூஷன் வுட் நாட் பி பாசிபிள் வித்தவுட் வேரியேஷன். தெர் இஸ் நோ ஏரியேஷன், தெர் இஸ் நோ evolution. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், variation is the raw material for evolution. இப்போ இந்த variationல நிறைய டைப் இருக்கு. இது ரொம்ப அருமையான question, நீங்க எதிர்பார்க்கலாம் types of variation. ஆனா நீங்க கேள்வி நல்லா புரிஞ்சிக்கணும். அதுல வந்து somatic variation, germinative variationன்றது ஒண்ணு. சோமானா body. சோமானா body. These are all variations, somatic variations, which affects the body cells of the organ. This variation, this changes takes place in the body cell. These variations, somatic variations, are not heritable. For example, நீங்க பாருங்க, நான் போன வகுப்புல கூட நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன் சோமாட்டிக் வேரியேஷன்ல. இப்ப இந்தியன்ஸ்ல நிறைய பேர் குழந்தைங்களுக்கு இயர் போரிங், அந்த காது குத்துறது, மூக்கு குத்துறது இருக்கு. அதே மாதிரி ஒரு டென்னிஸ் பிளேயர்னுடைய பைசெப்ஸ் பாருங்க நல்லா வெல் டெவலப் ஆயிருக்கும். ஈவன் நம்ம சைனீஸ் பீப்புள்லாம் பார்த்தீங்கன்னா கால் சின்னதாக இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க டைட் ஷூஸ் போடுவாங்க, அப்போ கால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கும் கால் சின்னதாக இருக்குமா? இருக்காது. ஏன்னா இதெல்லாம் என்ன சேஞ்சஸ், என்ன வேரியேஷன்ஸ், இதெல்லாம் சோமாட்டிக் வேரியேஷன். சோமாட்டிக் வேரியேஷன்ஸ் விச் அஃபெக்ட் த பாடி செல்ஸ் ஆஃப் த ஆர்கானிசம், தே ஆர் நாட் heritable, they are not transmitted. These variations are not transmitted to next generation. They occur due to environmental factor. Somatic variations la ipo pathina color of the skin la neenga paarenga pathinga even ipo neenga the globe la pathina in the Eskimos la paarenga avanga eppadi irukranga, Russians eppadi irukranga, idella neenga paakalam. அதே மாதிரி மேபி என்வாயன்மெண்டல் ஃபேக்டர், இந்த கலர் ஆஃப் த ஸ்கின், இதெல்லாம் கூட நீங்க பார்க்கலாம். ஸோ தீஸ் வேரியேஷன்ஸ் ஆர் நாட் ஹெரிட்டபிள். இதை நான் மறுபடியும் சொல்றேன், சோமாட்டிக் வேரியேஷன்ஸ் ஆர் நாட் ஹெரிட்டபிள் பிகாஸ் தீஸ் செல்ஸ், பாடி செல்ஸ் டு நாட் டேக் பார்ட் இன் ரீப்ரொடக்ஷன். என்ன காரணம் கேட்டா, இந்த செல்ஸ் எல்லாம் பாடி செல், முதல்ல சொன்னோம் இல்லையா சோமாட்டிக் வேரியேஷன்னா சேஞ்சஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் த பாடி செல்ஸ். These cells are not, not heritable. So, these body cells are not involved in the reproduction. The next one is germinal variation. Germinal na inga nama vandu gametes sollom, sperm and ovum.
if any changes or if any variation occurs in the germ cells, of namely germ cells of the organism, namely the sperm or egg, these changes are transmitted to next generation, because egg and sperm are take part in reproduction. They may, the sperm and egg unite to form a zygote, where these changes are transmitted. They are inherited. So, Roma, germinal variations are inherited. They may be inge marubadi or very different types solla poranga. The variation may be present in the ancestor or may occur suddenly. Adha vachi nama idha renda marubadi renda pirikkom. Variations vandu gradual ancestors la irukku, adu adutha thalaimuraikku povom. ஆனா சில நேரங்கள்ல வேரியேஷன்ஸ் ஆல் ஆஃப் சடன் நடக்கும். அதுக்கு அதை வச்சு நம்ம இதை ரெண்டு வகை பிரிக்கிறோம், கண்டினியூஸ் வேரியேஷன் அண்ட் டிஸ்கண்டினியூஸ் வேரியேஷன் அப்படின்னு சொல்றது. இந்த கண்டினியூ இது இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு டிஃப்ரென்ஸ் தான், நீங்க நல்லா கவனிக்கணும். கண்டினியூஸ் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா என்ன கண்டினியூஸ் வேரியேஷன் அப்படின்னா, these are all small variations. அதுதான் நம்ம சொல்றோம், கண்டினியூஸ் வேரியேஷன் வந்து ஸ்மால் வேரியேஷன், வேற டிஸ்கண்டினியூஸ் வேரியேஷன் வந்து லார்ஜ் வேரியேஷன். பிறகு பார்ப்போம் ஏன் இது ஸ்மால் வேரியேஷன். Which occurs among the individuals of a population. They are also called fluctuating variation. Varying, fluctuating. ரைட்டா? இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்னா, here you can notice the intermediate forms. இங்க ஒரு intermediate form கிடைக்கும். இப்போ அதில் பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் பின்னால் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நல்லா கவனிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கண்டினியூஸ் வேரியேஷனுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்கின் கலர். இதை நீங்கள் ஹையர் ஸ்டடிஸ் போகும்போது நீங்கள் பார்க்குறீங்க, ஸ்கின் கலர் இன் மேன். இது கலர் இன்னொரு தட் கலர் ஆஃப் த ஸ்கின் இஸ் டியூ டு த மெலானின் பிக்மெண்ட். நல்லா கவனிக்கணும், மெலானின் பிக்மெண்ட். இந்த மெலானின் பிக்மெண்ட்டை ப்ரொடக்ஷன் ஆஃப் த மெலானின் பிக்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு ஃபேக்டர், ஒன்று number of dominant gene, innone the amount of sunlight the person receives. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு farmer எப்பயுமே ஃபீல்டுல இருக்கிறாருனா அவருடைய ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க் கலரா இருக்கும். வீட்டுல ஏசி ரூம்ல இருந்தா அவங்களுடைய ஸ்கின் கலர் லைட் கலரா இருக்கும். ஸோ இப்போ கலர் ஆஃப் த ஸ்கின் இஸ் டிட்டர்மைன்ட் பை த அமௌண்ட் ஆஃப் மெலானின். The amount of melanin is determined by the two factors. One is the number of dominant gene, other one is the amount of sunlight the skin receives. அப்படி நம்ம சொல்றோம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றேன். இருந்தாலும் இது ஹையர் கிளாஸ் தான், ஆனா நீட் இது மாதிரி எக்ஸாம்க்குலாம் இது ரொம்ப மிக முக்கியம். நீங்க கொஞ்சம் கவனிங்க, அதுல நான் என்ன சொல்றேன் இப்ப சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அதுல நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ டேவன் போர்ட், இவர் ஒரு அமெரிக்கன் பயாலஜிஸ்ட். இவர் என்ன செய்யறார், ஹி ஸ்டடிட் த மேரேஜ் பிட்வீன் எ நீக்ரோ அண்ட் எ ஒயிட் காகேசியன். ஒரு ஒயிட் பீப்புளுக்கும் ஒரு நீக்ரோக்கும் நடந்த ஒரு மேரேஜ அவர் ரெக்கார்ட் பண்றாரு. அவங்களுக்கு நீக்ரோவுடைய ஸ்கின் வந்து டார்க்கா இருக்கு, ஒயிட் பீப்புளுடைய ஸ்கின் ஒயிட்டா இருக்கு, அங்க மெலானினே இல்லை சுத்தமா. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி ஒரு ஜெனரேஷன்ல குழந்தை வரும்போது அதை நம்ம முலோட்டோஸ்னு சொல்றோம், அந்த குழந்தை நிக்ரோ மாதிரியும் இல்லை, அந்த ஒயிட் மதரனுடைய ஒயிட் மதர் மாதிரியும் இல்லை, டார்க் ஃபாதர் மாதிரியும் இல்லை, தே ஆர் இன்டர்மீடியட் மொலட்டாஸும் சொல்லுவோம். ஏன் இங்க நான் அதை சொல்ல வரேன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி கலர் ஆஃப் த ஸ்கின்னுக்கு நாலு டாமினன்ட் ஜீன் இருக்கு, அது நாலு நீக்ரோஸ்ல இருக்கு, நாலுமே ரெசசிவ் கண்டிஷன்ல இருக்கு மதருக்கு. ஆனா மொலட்டாஸ்ல ரெண்டு டாமினன்ட் ஜீன் இருக்கு. அப்போ தே ஹாவ் 50% ஆஃப் மெலானின் compared to father. அப்போ அந்த முலட்டோன்றது நீக்ரோ மாதிரியும் இருக்காது, ஒயிட் காகேசியன்ஸ் மாதிரியும் இருக்காது, இது ஒரு இன்டர்மீடியட் ஃபார்ம். அந்த முலட்டோஸ் இன்பிரீடிங் பண்ணோம்னா இந்த செகண்ட் ஜென்ரேஷன்ல யூ கேன் கெட் ஃபோர் கலர் ஆஃப் கைண்ட் ஆஃப் ஸ்கின் கலர். ஒன்னு வந்து டார்க், அதான் லைக் நீக்ரோ, அதுங்க நாலு டாமினன்ட் ஜீன். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா முலட்டோ, தட் இஸ் நீக்ரோ முலட்டோ. இங்க வந்து ரெண்டு டாமினன்ட் ஜீன் இருக்கு. ஒரு டாமினன்ட் ஜீன் இருந்துன்னா அதை வந்து நம்ம லைட்னு சொல்லுவோம். டாமினன்ட் எல்லாமே ரெசசிவ் ஜீனா இருந்தா அவங்க ஒயிட்டா இருப்பாங்க. அப்ப இங்க பார்க்கலாம் நம்ம சேஞ்சஸ், இந்த சேஞ்சஸ் இந்த கலர் ஆஃப் த ஸ்கின் இஸ் எ கண்டினியூஸ் வேரியேஷன். வேர் தெர் இஸ் எ டிமார்க்கே, தெர் இஸ் நோ டிமார்க்கேஷன் பிட்வீன்
two groups of two people. இதைதான் நம்ம இங்க கண்டினியூஸ் வேரியேஷன் சொல்லுவோம். இது ஒரு குவான்டிடேட்டிவ் இன்ஹெரிட்டன்ஸ். இதெல்லாம் நீங்க பின்னால படிப்பீங்க. நான் இங்க என்ன சொல்ல வந்தது என்னன்னா, முக்கியமா தெர் இஸ் எ இன்டர்மீடியட் ஃபார்ம் அப்படின்றதுதான். இப்ப இந்த பிக்சர்ஸ்ல கூட நீங்க பாருங்க, இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணதுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கின் டைப் பண்ணீங்க பாக்குறீங்க, இதுல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. ஆல் பிகாஸ் ஆஃப் த அமௌண்ட் ஆஃப் மெலானின் ஸ்கின் கண்டென்ட், இந்த ஸ்கின்ல இருக்கிற மெலானின் கான்டென்ட்டை வச்சு இது வேரி ஆகுது. அப்ப நான் இங்க என்ன சொல்ல வரேன், கண்டினியூஸ் வேரியேஷன்ஸ் ஆர் ஸ்மால் வேரியேஷனு, இங்க இன்டர்மீடியட் ஃபிளக்சுவேட்டிங் வேரியேஷனு, இங்க வந்து இன்டர்மீடியட் ஃபார்ம்ஸ் இருக்கு, இன்டர்மீடியட் ஃபார்ம்ஸ் இருக்கு அப்படின்றது. தே அக்கர் பை கிராஜுவல் அக்குமுலேஷன் இன் ஏ பாப்புலேஷன். எக்ஸாம்பிள் ஸ்கின் கலர், ஹைட் அண்ட் வெயிட். நீங்க கூட பார்க்கலாம் ஹைட் அண்ட் வெயிட் அப்படியே கிராஜுவலா வேறியும். ஈவன் ஒரு ஃபேமிலியிலேயே கூட நீங்க பார்க்கலாம், தேர் இஸ் யூ கேன் நோட்டீஸ் டிஃபரன்ஸ் இன் ஹைட் அண்ட் வெயிட். த கலர் ஆஃப் த ஐ, கலர் ஆஃப் த ஐ யூஸ்வலா நம்ம பிளாக், ப்ரௌன், ப்ளூ ஐ இருக்கும், கிரீன் ஐ இருக்கு. இதெல்லாம் கூட இதெல்லாம் வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் கண்டினியூஸ் வேரியேஷன். ஓகே மை டியர் ஸ்டூடண்ட், கண்டினியூஸ் வேரியேஷன்ஸ் ஆர் ஸ்மால் வேரியேஷன்ஸ், fluctuating variations, there is a intermediate form, example skin color. Next we come to that discontinuous variation. ஏன் இது discontinuous னா, ரொம்ப சிம்பிளா நீங்க சொல்லணும், continuous variation ல intermediate forms இருக்கு, discontinuous variation ல there is the, they do not have any intermediate form. இதுதான் மிக முக்கியம். அங்க வந்து this variation takes place all of a sudden which occurs in the organism due to மியூட்டேஷன். நம்ம இப்போ வந்து மிக முக்கியமா நம்ம ரெண்டு தியரி ஆஃப் எவல்யூஷன் பார்த்தோம், டார்வினியன் தியரி ஆஃப் நேச்சுரல் செலெக்ஷன், லமாக்ஸனுடைய யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் தியரி பார்த்தோம். மூணாவது எவல்யூஷன் ஒரு தியரி இருக்கு, அதுதான் வந்து மியூட்டேஷன் தியரி, விச் இஸ் ப்ரொபோஸ்ட் பை டி விரிஸ். இவர் என்ன சொல்றாரு, இவர் என்ன சொல்றாருன்னா, மியூட்டேஷன்ன்றது சடன் சேஞ்சஸ், அந்த மியூட்டேஷன் வந்து எப்படி என்வாயன்மெண்ட்ல நடக்குதுன்றத பத்தி சொல்றாரு. சோ டிஸ்கண்டினியூ வேரியேஷன்ஸ் ஆர் சடன் சேஞ்சஸ் விச் அக்கர் இன் அன் ஆர்கானிசம் டியூ டு மியூட்டேஷன். இங்க என்ன சொன்ன, தே டு நாட் ஹேவ் எனி இன்டர்மீடியட் ஃபார்ம்ஸ், இன்டர்மீடியட் ஃபார்ம்ஸ் இங்க கிடையாது. திஸ் லா இந்த அதுக்கு சொல்ல போது கண்டினியூஸ் வேரியேஷன் வந்து ஸ்மால் வேரியேஷன் சொன்னோம், ஆனால் டிஸ்கண்டினியூஸ் வேரியேஷன் வந்து லார்ஜ் வேரியேஷன், பட் ஆர் நாட் யூஸ்ஃபுல் ஃபார் எவல்யூஷன். எப்பயுமே எவல்யூஷன்ல வந்து நம்ம என்ன சொல்றோம், ஃபேவரபிள் அன்ஃபேவரபிள் சொன்ன மாதிரி, இந்த டிஸ்கண்டினியூஸ் வேரியேஷன்ல வரக்கூடிய அந்த வேரியேஷன்ஸ் ஆர் நாட் யூஸ்ஃபுல் ஃபார் எவல்யூஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபிகர்ல நீங்க பாக்குறீங்க, ஆன்கன் ஷீப். இந்த ஆன்கன் ஷீப்ல பாருங்க, கால் வந்து குட்டையா இருக்கு. இது வந்து எதனாலன்னா மியூட்டேஷன்ல தான். அதே மாதிரி இப்ப ஜென்ரலா நம்மளுக்குலாம் வந்து ஃபைவ் ஃபிங்கர்ஸ் இருக்கு, இருக்கியா, இங்க நீங்க இந்த இதுல நீங்க பாக்கலாம், இது பாலிடாக்டைலி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து மெயின் ரீசனா, இப்ப நம்ம இங்க பாண்டியில மரக்காணத்துல இருந்து கல்பாக்கம் வரைக்கும் நீங்க கோஸ்டல் ஏரியாஸ்ல இருக்கிற மக்கள்ல நீங்க அனலைஸ் பண்ணீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி பாலிடாக்டைலி இருக்கும். அதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, இங்கெல்லாம் நம்ம கல்பாக்கத்துல வந்து அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் இருக்கிறதுனால, அந்த அங்கிருந்து வரக்கூடிய அந்த ரேடியேஷன் எஃபெக்ட்னால கூட இத மாதிரி வருதுன்றத ரெக்கார்ட் பண்ணிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம், மியூட்டேஷன் சொல்றோம். மியூட்டேஷன்னா சடன் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம். சோ டிஸ்கண்டினியூஸ், கண்டினியூஸ், கண்டினியூஸ் ஸ்மால் வேரியேஷன், டிஸ்கண்டினியூஸ் லார்ஜ் வேரியேஷன். அண்ட் வேர் தெர் இஸ் அன் இன்டர்மீடியட் ஃபார்ம், ஹியர் தெர் இஸ் நோ இன்டர்மீடியட், ஹியர் தெர் இஸ் நோ இன்டர்மீடியட் ஃபார்ம். அண்ட் விச் இஸ் யூஸ்ஃபுல் ஃபார் எவல்யூஷன், பட் டிஸ்கண்டினியூஸ் வேரியேஷன்ஸ் ஆர் நாட் யூஸ்ஃபுல் ஃபார் வேரியேஷன். இங்க ஆறு விரல் இருக்கிறதுனால எந்த ஒரு அட்வான்டேஜும் இல்லை, கால் குட்டையா இருக்கிறதுனால அந்த ஷீப்புக்கு எந்த ஒரு அட்வான்டேஜும் இல்லை, ரைட்டா. இதை ப்ரொப்போஸ் பண்ண ஒரு டிவிரிஸ், இங்க நீங்க படிச்சிருப்பீங்க, டிவிரிஸ் ஃபேமஸ் ஜெனட்டிஸ்ட், இஸ் ஸ்டடிட் ஆன் ஈனோத்திரா லமார்க்கியானா அப்படின்னு சொல்றது. அந்தி மல்லிப்பூ நீங்க சொல்வீங்க, 4 o'clock பிளான்ட்டு, அப்புறம் 5 o'clock பிளான்ட் இருக்கு. இவர் இ ஸ்டடிட் ஆன் இன்னொத்திர லமார்க்கியானா, விச் இஸ் 4 o'clock பிளான்ட். அதுல தான் இவர் வந்து இந்த கலர் ஆஃப் த ஃபிளவர்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கு மியூட்டேஷன் தான் காரணம்ன்றத இவர் ப்ரூவ் பண்ணார். நெக்ஸ்ட், ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மியூட்டேஷன் அண்ட் வேரியேஷன். நம்ம இப்பதான் பார்த்தோம் மியூட்டேஷன்,
அண்ட் வேரியேஷன். மியூட்டேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம், இட்ஸ் அ சடன் சேஞ்ச் இன் அரைஸ் டியூ டு எரர்ஸ் அக்கரிங் இன் த டிஎன்ஏ டூரிங் ரெப்ளிகேஷன் ஆர் எக்ஸ்போஷர் டு யூவி ரேஸ் ஆர் கெமிக்கல்ஸ். மியூட்டேஷன் நடக்கிறதுக்கு மிக முக்கியமானது மியூட்டேஷன்னா எரர் இன் டிஎன்ஏ, ரெப்ளிகேஷனா மல்டிபிளிகேஷன், டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் மல்டிபிளிகேஷன் ஆகும்போது, ஆம்பிளிபிகேஷன் ஆகும்போது. தென் வென் எக்ஸ்போசர் டு யூவி ரேஸ் ஆர் கெமிக்கல்ஸ். நம்மளை கூட குறிப்பாக வந்து பெண்கள் வந்து ஒரு 18 பிஃபோர் மேரேஜ் பெண்கள் வந்து எக்ஸ்ரேஸ் அதிகமாக எடுக்கக்கூடாது. குறிப்பாகவே பெண்கள் வந்து, பெண்களும் ஆண்கள் எல்லாருக்குமே அது காமன் தான், பட் பெண்கள் வந்து அதை தவிர்க்கணும், எக்ஸ்ரேஸ் அதிகம் எடுக்கக்கூடாது. காரணம் என்னன்னா எக்ஸ்ரேஸ் குறிப்பாக அப்டாமினல் ரீஜனில் தே மே ஹார்ம் த தே மே புடி சம் சேஞ்சஸ் இன் த ஓவரிஸ், ஓவரிஸில் இருக்கிற எக்கில் சேஞ்சஸ் உண்டு பண்ணும், அந்த சேஞ்சஸ் அடுத்த தலைமுறைக்கு அவங்களுக்கு அது போகும். யூஷுவலாக யூவி ரேஸ் சன்லைட்டில் இருக்கிற யூவி ரேஸே வந்து நம்மளுக்கு சேஞ்சஸை உண்டு பண்ணும், அதை தான் நம்ம ஓசோன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, அதெல்லாம் படிப்போம். அதே மாதிரி கெமிக்கல்ஸில் மஸ்டர்ட் கேஸ் அதெல்லாம் இருக்குது, நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, த பெஸ்ட் எக்ஸாம்பிள் மஸ்டர்ட் கேஸ். இதெல்லாம் வந்து மியூட்டேஷனை உருவாக்கும். மியூட்டேஷன் லீட்ஸ் டு வேரியேஷன், இட் பிரிங்ஸ் அபவுட் சேஞ்சஸ் இன் எ சிங்கிள் இண்டிவிஜுவல். மியூட்டேஷன் பிரிங்ஸ் அபவுட் சேஞ்சஸ் இன் எ சிங்கிள் இண்டிவிஜுவல், ரைட். இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான். அப்போ நம்மளுக்கு வேரியேஷன் எப்படிலாம் நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். சில வேரியேஷன் வந்து பாடி செல்ல நடக்குது, சில வேரியேஷன் ஜெர்ம் செல்ல நடக்குது, சில வேரியேஷன் ஸ்மால் வேரியேஷனாக இருக்குது, சில வேரியேஷன் லார்ஜ் வேரியேஷனாக இருக்குது, சில வேரியேஷன் வந்து கண்டினியூஸாக இருக்குது, டிஸ்கண்டினியூஸாக இருக்குது. இது மாதிரி நம்ம இதெல்லாம் பார்த்தோம். எனிஹவ் வேரியேஷன் இஸ் த ரா மெட்டீரியல் ஃபார் எவல்யூஷன், இதுதான் இந்த இந்த ஹெட்டிங்கினுடைய மிக முக்கியமான தலைப்பு. நெக்ஸ்ட் வி கம் டு அனதர் இன்ட்ரெஸ்டிங் டாபிக், பேலியோ பாட்டனி. பேலியோனா ஓல்டு அப்படின்னு, பேலியோ பாட்டனி தீஸ் ஆர் ஆல் நியூ பிரான்சஸ் இன் பயாலஜி. வாட் இஸ் தட் பேலியோ பாட்டனி? இட் டீல்ஸ் வித் ரெக்கவரி அண்ட் ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் பிளான்ட் ரிமைன்ஸ் ஆஃப் ஜியாலஜிக்கல் பாஸ்ட். ஒரு காலத்தில் வாழ்ந்து மறைந்து போன தாவரங்களுடைய எச்சங்கள், அதனுடைய ரிமைன்ஸை ரெக்கவர் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணுறது தான் இந்த பேலியோ பாட்டனிஸ்டினுடைய ஒர்க். They are nothing but plant fossil. A plant fossil is any preserved part of the plant. It may be root or stem or flower or leaf, right, that had died long back. Fossils may be a prehistoric impression that may be 100 to million years old. Okay, next. Majority of the plant fossils are disarticulated parts of the plant. It is rare to find the plants to be preserved as a whole. இது வந்து இப்போ அனிமல்ஸில் நம்ம ஹோல் அனிமல்ஸ் ப்ரிசர்வேஷன் பார்த்துக்கிறோம், ஆனால் பிளான்ஸில் அது அப்படியே ஹோல் அனிமல்ஸ் ப்ரிசர்வ் ஆகியிருக்கிறத நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல. நம்ம வந்து ஃபாசில்ஸ், பிளான் ஃபாசில்ஸ் இருக்குது, ஆனால் ப்ரிசர்வ்டு ஃபாசில் பிளான் ஃபாசில்ஸ்னா இல்லை, அது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பேலியோ பாட்னின்றது என்ன அப்படின்னா, வேற நத்திங் பட் பிளான் ஃபாசில்ஸ். தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபாசில்ஸ், இந்த பிளான் ஃபாசில்ஸ் பத்தி நம்ம அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தே த்ரோ லைட் ஆன் பைலோஜெனி அண்ட் எவல்யூஷன் ஆஃப் பிளான்ஸ். நீங்க வந்து பிளான்ட் கிளாசிபிகேஷன்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்க, டேலோபைட்டா, பிரியோபைட்டா, டெரிடோபைட்டா, ஜிம்னோஸ்போம், ஆஞ்சியோஸ்போம் அப்படின்னு. அப்புறம் நீங்க அது அதுக்கு இடையில வந்து ரிலேஷன்ஷிப் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த ஃபாசில்ஸ் ஸ்டடி பண்ணும்போது தான் நம்மளுக்கு அதனுடைய கண்டினியூஷன், அதனுடைய எவல்யூஷனரி பாத் நம்மளுக்கு தெரியும். அதுதான் இங்கே சொல்கிறான் பைலோஜெனின்றது என்னன்னா, இட் இட் டீல்ஸ் வித் ஸ்டடி ஆஃப் எவல்யூஷனரி ஹிஸ்ட்ரி ஆஃப் த ஆர்கானிசம். ஒரு பிளான்ட்டினுடைய எவல்யூஷனரி ஹிஸ்ட்ரியை பற்றி படிக்கிறது தான் பைலோஜெனி. ஃபாசில் பிளான்ஸ் கிவ்ஸ் ஹிஸ்டோரிக்கல் அப்ரோச் டு பிளான்ட் கிங்டம். இப்போ நம்ம அனிமல் கிங்டத்தை இருக்கிற மாதிரி பிளான்ட் கிங்டம் இருக்கு, அதை நம்ம கிளாஸிஃபை பண்ணும்போது நம்ம இந்த ஃபாசில் எவிடன்ஸ் எல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஃபாசில்ஸ் ஆர் யூஸ்ஃபுல் இன் கிளாசிஃபிகேஷன்ஸ் ஆஃப் பிளான்ஸ். ஃபாசில் பிளான்ஸ் கேன் பி யூஸ் இன் த ஃபீல்ட் ஆஃப் டிஸ்கவரி அண்ட் கம்பேரிட்டிவ் அனாட்டமி. இப்போ ப்ரெசன்ட் டே பிளான்ஸ் வித் ஃபாசில்ஸ் இதை நம்ம கம்பேர் பண்ணுவோம். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஃபாசில்ஸ். நெக்ஸ்ட் வி கம் டு
Caspar Maria von Sternberg. He is the father of paleobotany. இவர் வந்து பொமியன் நேஷனல் மியூசியம் பராக்ல வச்சிருக்காரு. அங்கே இவருடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. ஸோ ஹி இஸ் த ஃபவுண்டர் ஆஃப் மாடர்ன் பேலியோபாட்டனி. பீர்பால் ஷானி ஷகானி ஹூ இஸ் த ஃபாதர் ஆஃப் இந்தியன் பேலியோபாட்டனி. இவர் வந்து என்ன செய்யிருக்காருன்னா அந்த ஃபோன்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஆனால் ஃபாசில் ஃபோன்ஸ் அனாட்டமி அண்ட் மார்ஃபாலஜி ஆஃப் பேலோசிக் ஃபோன்ஸை பற்றி பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. த ஃபாசில் பிளான்ஸ் ஆஃப் இந்தியன் கோண்டான ஃபார்மேஷன்ஸை பற்றி இவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இஸ் அன் இந்தியன் சயின்டிஸ்ட் பீர்பால் ககானி. தென் நெக்ஸ்ட் வி கம் டு தட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃபாசிலைசேஷன். நம்ம எப்படி நம்ம இந்த வேரியேஷன்ஸை பார்த்தோமோ அதே மாதிரி இந்த ஹெட்டிங்கும் மிக முக்கியம்தான். ஃபாசிலைசேஷன் நாட் ஓன்லி இந்த வந்து பிளான்ட் ஃபாசில்னு கிடையாது, அனிமல் ஃபாசில்னு கிடையாது. ஃபாசிலைசேஷன்றது ப்ராசஸ் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் ஃபாசில்ஸ் இன் த ராக் இஸ் கால்டு ஃபாசிலைசேஷன். அதாவது எப்படி இந்த ஃபாசில்ஸ் உருவாகுது. ஃபாசில்ஸ்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ரெமனன்ட் ஆஃப் த பாஸ்ட், தி இம்ப்ரெஷன்ஸ் ஆஃப் த ஆர்கானிசம் ப்ரெசன்ட் இன் த ராக்ஸ் ஃபார் செஞ்சுரி, அதுதான் நம்ம வந்து ஃபாசில்ஸ் சொல்றோம். இப்போ ஃபாசிலைசேஷன்ன்றது அந்த ப்ராசஸ். த மெத்தட்ஸ் ஆஃப் ஃபாசிலைசேஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பெட்ரிபிகேஷன், மோல்ட் அண்ட் காஸ்ட், பிரிசர்வேஷன், கம்ப்ரஷன் அண்ட் இன்ஃபில்ட்ரேஷன். தீஸ் ஆர் வேரியஸ் மெத்தட்ஸ் ஆஃப் ஃபாசிலைசேஷன். பெட்ரிபிகேஷன் அப்படின்னா பெட்ரிஃபை அப்படின்னா என்ன, ராக்னு அர்த்தம். ஆக்சுவலி பெட்ரிபிகேஷன் பெட்ரி அப்படின்னால பெட்ரோலியம் சொல்லுவாங்க இல்லையா, ஓலியம்னா ஆயில், பெட்ரோலியம் ராக் ஆயில் மாதிரி பெட்ரிஃபிகேஷன். இங்கே வந்து என்னாகும், திஸ் மெத்தட் ஆஃப் ஃபாசிலைசேஷன் கேன் பி ப்ரிசர்வ்டு ஹார்ட் அண்ட் சாஃப்ட் பார்ட்ஸ். மோஸ்ட் போன்ஸ் அண்ட் வுட் ஃபாசில்ஸ் ஆர் பெட்ரிஃபைட். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பெட்ரிஃபிகேஷன் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக அந்த சாயிலில் இருக்கிற மினரல்ஸ் லைக் சிலிக்கா slowly penetrate in and replace the original organic tissues and forms a rock like fossils. இப்ப என்னாகும், ஒரு அனிமல் வந்து இறந்த பிறகு, டெட் ஆன பிறகு, they settles at the bottom of the sediment. அது செட்டில் ஆன போது கிராஜுவலி அதுல இருக்கிற ஆர்கானிக் டிஷ்யூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதாவது லிவிங் அந்த டெட் டிஷ்யூஸ், அந்த ஆர்கானிக் டிஷ்யூஸ் ஆர் ரீப்ளேஸ் பை minerals like silica and in due course of the time they becomes hard and rock like fossils, right? As in this petrification, most bones and hard parts of the plants like wood are petrified. This is the best example for is a petrified fossil of kind of it is called a nautilus. Right? Okay. Next. Then mold and cast. என்ன என்ன அந்த வார்த்தையை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். மோல்டுனா என்ன, காஸ்ட் என்ன. The replica of the animal or plant is preserved in the sedimentary rocks. இங்க பாக்குறீங்க மோல்டுல it shows the original shape but does not reveal the internal structure. நீங்க அந்த ஒரிஜினல் ஷேப் நல்லா பார்க்கலாம், இன்டர்னல் தட் ஆர்கனைசேஷன் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியாது. இப்போ இது என்னன்னா, when the organism gets buried in the sediment, அதாவது after the death, it gets settled, deposited at the bottom of the ocean or any material and it dissolved by the underground water. That tissues, body tissues were dissolved by the underground water, leaving a hollow depression that is called a mold. And that is the depression mattum dhaan irukum, impression mattum dhaan irukum, adha dhaan namma mold nu solrom. Adhu and the mold vandu it gives a original shape but and the shape mattum dhaan nammalaal theriyum, external morphology mattum dhaan nammalaal purinjikka mudiyum but internal anatomical details adhula nammalku theriyadhu. But later the minerals or sediment fill the hollow depression and forms a cast.
அப்புறம் அதுல வந்து டெபாசிஷன் நடந்த பிறகு நம்மளுக்கு அதனுடைய இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸையும் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியும். மோல்ட் அண்ட் கேஸ்ட். Then next we come to that preservation. இதுல என்னன்னா அந்த ப்ரிசர்வேஷன் என்ன, ஒரிஜினல் ரிமைன்ஸ் கேன் பி ப்ரிசர்வ்ட் இன் ஐஸ் ஆர் ஆம்பர் த்ரீ சாப். நீங்க பார்த்திருக்கீங்க இந்த இதுல படத்துல நீங்க என்ன பாக்குறீங்களா, இதுக்கு பேரு மாமோத் அப்படின்னு பேரு. இது வந்து அந்த சைபீரியாவில் அந்த ரஷ்யன் பகுதியில் இருக்கிற சைபீரியன் அந்த பனிப்பகுதியில் இந்த ஒரு காலத்தில் உயிர் வாழ்ந்த இந்த ஹியூஜ் எலிஃபண்ட் லைக் அனிமல் கால்டு மேமுத் அப்படியே ஐஸில் அப்படியே ப்ரிசர்வ் ஆயிருக்கு. உங்களுக்கு தெரியும் ஐஸ் வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ், அது அப்படியே அந்த இன்டாக்டா அந்த டிஷ்யூஸ் அப்படியே பாடி அப்படியே வந்து ஐஸில் தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் அது அப்படியே ப்ரிசர்வ் ஆகிருக்கு. இப்போ இது இது வந்து ஃபாசில்ஸ் தான், பட் இங்கே வந்து ஒரிஜினல் ரிமைன்ஸ் அப்படியே ப்ரிசர்வ் ஆகிருக்கு இந்த ஐஸில். அதே மாதிரி ஆம்பர் இந்த இடத்துல பக்கத்தில் ஒரு படம் பார்க்குறீங்க, இந்த இடத்துல நீங்கள் பார்க்கறது என்னன்னா மொஸ்கிட்டோ இஸ் ப்ரொடெக்டட் ஆர் ப்ரிசர்வ்ட் இன் த ஆம்பர். ஆம்பர்ன்றது மரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு சாப் லைக் கம் லைக் மெட்டீரியல், அதுல வந்து அது இன்டாக்ட் ஆயிருக்கு, அது அப்படியே ப்ரிசர்வ் ஆயிருக்கு. இது மாதிரி இந்த இடத்துல இந்த ஐஸ் அண்ட் ஆம்பர் என்ன செய்யுது, ப்ரொடெக்ட் த ஆர்கானிசம் ஃப்ரம் த டிகே. ஸோ த என்டையர் பிளான்ட் ஆர் அனிமல் இஸ் ப்ரிசர்வ்ட். பட் நம்ம இதுல நம்ம பார்த்தது ரெண்டுமே அனிமல் தான். ஸோ ப்ரிசர்வேஷன்ன்றது எ மெத்தட் ஆஃப் ஃபாசிலைசேஷன். இந்த இடத்துல ஒரிஜினல் ரிமைன்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஒரிஜினல் ரிமைன்ஸ் கேன் பி ப்ரிசர்வ்ட் இன் ஐஸ் அண்ட் ஆம்பர். திஸ் டைப் ஆஃப் fossilization is called preservation அப்படி நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் வி கம் டு தட் கம்ப்ரஷன். இப்போ இந்த மாதிரி கம்ப்ரஷன்ஸ் எங்க பார்க்கலாம்னா நீங்க ஓஷன் பெட்ல, when the organism dies the hard parts of their bodies settle at the bottom of the sea bed and are covered by sediment. நீங்க பாத்தீங்கன்னா இறந்த விலங்குகள் அப்படியே அடியில போய் அந்த சகதியில படிய அது மேல வந்து மெட்டீரியல் டெபாசிட் ஆக அதனுடைய ஹார்ட் பார்ட்ஸ் வந்து அப்படியே என்ன ஆகும், ஃபாசில்ஸா மாறிடும். இது வந்து செடிமெண்டரி ராக்ஸ்ல நீங்க பார்க்கலாம். இப்போ உதாரணமா நீங்க வந்து இமயமலையில போய் பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இமயமலையில நீங்க பாத்தீங்கன்னா யூ கேன் சி த ஃபாசில்ஸ். அங்க வந்து ஓஷன்ல ஒரு கடல்ல வாழக்கூடிய விலங்குகளுடைய ஷெல்ஸ் எல்லாம் நீங்க அங்க பார்க்கலாம். அது ஒரு காலத்துல கடலா இருந்ததுக்கா அது வந்து எப்படி வந்து இந்த மாதிரி கம்ப்ரஷன்ஸ் எல்லாம் உருவாகுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். தென் இன்ஃபில்ட்ரேஷன் ஆர் ரீப்ளேஸ்மெண்ட், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இன்ஃபில்ட்ரேஷன் என்னன்னா ப்ரிசிப்டேஷன் ஆஃப் மினரல்ஸ் டேக்ஸ் பிளேஸ். முதல்ல இந்த அக்வாட்டிக் மீடியத்துல மினரல்ஸ் எல்லாம் அப்படியே செட்டில் ஆகுது. இந்த மினரல்ஸ் என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெட் பாடிஸ்னுடைய செல் வால் கிராஸ் பண்ணிட்டு உள்ள போயிட்டு அப்படியே டெபாசிட் ஆகுது. The process is brought about by several mineral elements like silica, calcium carbonate and magnesium carbonate. In the materials la vandu konjam konjama infiltrate aayittu and the original organic tissues appadiye replace pannudhu. So the hard parts are dissolved and replaced by these minerals. Konjam konjama adula irukra hard parts dissolve aayittu minerals like silica, calcium, silica, calcium carbonate, magnesium carbonate அது அப்படியே ஹார்ட் ஆயிடும். ஸோ திஸ் பார்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் மை டியர் ஸ்டூடெண்ட். ஃபாசிலைசேஷன், முதல்ல யூ ஹாவ் டு டிஃபைன் வாட் இஸ் ஃபாசிலைசேஷன். த ப்ராசஸ் ஆஃப் ஃபார்மேஷன் ஆஃப் ஃபாசில் இஸ் கால்ட் ஃபாசிலைசேஷன். அப்புறம் யூ ஹாவ் டு சே த மெத்தட்ஸ் ஆஃப் ஃபாசிலைசேஷன். அதில் ஃபஸ்ட்டு வந்து பெட்ரிஃபிகேஷன், மோல்ட் அண்ட் காஸ்ட்டு அண்ட் தென் ப்ரிசர்வேஷனு, கம்ப்ரஷனு, இன்ஃபில்ட்ரேஷனு, ஆர் ரீப்ளேஸ்மெண்ட் இந்த சொல்லணும். அது ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள்ஸை நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட் ஓகே மை டியர் ஸ்டூடெண்ட், இதுக்கு அடுத்தது நம்ம அடுத்த வகுப்புல தொடர்ந்து இதை கவனிப்போம். இது கொஞ்சம் ட்ரை சப்ஜெக்ட்.